கார்ஸ் ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசுல இருந்து. என்னோட ஃபர்ஸ்ட் கார் வந்து ஸ்விஃப்ட், ஒயிட் கலர். என்னோட கார்ஸ் எல்லாமே ஒயிட் கலர் தான். அப்புறம் இப்போ கூப்பர் கார் ஒன்று வாங்கியிருக்கேன். நானே தான் ஓட்டிட்டு சுற்றுறேன் நான். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருச்சு. திரும்ப அந்த ஸ்விஃப்டில் இருந்த ஞாபகம்லாம் அதில் நிறைய வருது. ஹோண்டா சிட்டி வச்சிருக்கேன். மதன் சார் வந்து என்ன கூப்பிட்டார், ஆடி ஷோரூம் வந்துருங்க, உங்களுக்கு தான் வண்டி அப்படின்னாரு. சார் சொன்னாங்க இந்த மாதிரி இந்த சார் உங்களுக்கு கிஃப்ட் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி.